நம்ம வீட்ல இந்த சிக்கன் எடுக்கும் போதெல்லாம் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் போராட்டமா தான் முடியுது. ஒண்ணு வறுக்கலாமா பொரிக்கலாமாங்கிறது, இல்ல குழம்பு சைடு போயிடுவோம்னா எந்த மாதிரி குழம்பு வைக்கணும்ன்றது. அதான் சிக்கன் குழம்பு தினுசு வாரியா இருக்குது. அதுல நமக்கு என்ன பிடிக்குதோ அதை வச்சுப்பட வேண்டியதான்னு சொல்லி எல்லா வேலையும் சட்டுப்புட்டுன்னு செய்ய ஆரம்பிச்சு விட்டுட்டேன். ரொம்ப நாளா வரை இந்த மண் சட்டி ஓரம் கட்டிக்கிட்டு தூங்கிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு டொபக்கடியும் நம்ம கண்ணில் பட்டோன்னே ஆகா சிக்கனை இதுல நல்லா வச்சு குழம்பு வச்சா அம்மா ருசியா இருக்கும்னு சொல்லி ஒரு திறப்பு உலா போட்டாச்சு. அது என்னமோ நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். மாஞ்சு மாஞ்சு நம்ம என்னைக்கெல்லாம் குழம்பு வைக்கிறோமோ அன்னைக்கு ஒன்றும் பெருசா இல்லாத ருசி அலட்டிக்காம செஞ்சு விடுவோம் சட்டுப்புட்டு செய்யற அன்னைக்கு மட்டும் அப்படியே தூக்கலால இருக்குது. இந்த மாதிரி சட்டியில சமைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் சூதானமா கண்ணும் கருத்துமா குறுகுறுன்னு குழம்பையே தான் பாத்துக்கிட்டு இருக்கணும். கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு பிராக்கு பார்த்தோம் மொத்தமா ஜோலி முடிஞ்சது. ஏன்னா பூரா கருகி போயிடும். ஒரு வழியா பூராத்தையும் செஞ்சு முடிச்சோன்னா ஊடே கமகமன்னு மூக்க தொலைக்கவும் என் பொண்ணு குடுக்குடுன்னு ஓடி வந்து அம்மா சிக்கி ரெடியா மம்மு ரெடியா பசிக்குதுன்னு கேட்ட வாக்குலயே உடனே தட்டுல சாப்பாடு வச்சாச்சுல. இதுக்கு மேலாம் நம்ம வயித்த காயப்பட முடியாதுப்பா. வயிறு கருப்புருன்னு கத்துதுன்னு சொல்லி தட்டை எடுத்துட்டு வந்து நல்ல சுடுசாத்தையும் வச்சு குழம்பையும் சிக்கனையும் தாராளமா கூச்சப்படாம ஒரு கரண்டிக்கு 2 கரண்டி நல்லா அள்ளி ஊத்தி கையால நல்லா குழப்பி இந்தா போறேன் பைட்டுன்னு ஒரு வாய் வச்சா அடா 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 என்ன ருசி.